ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செல்வம் பவுண்ட்ரி ஃபார்ம் சேனல்லேருந்து நான் உங்கள் செல்வகுமார். நம்ம போன வீடியோவில் கோழிப்பண்ணை சுத்தம் செய்தல் முறைகளை பற்றி பார்த்துருந்தோம். அதனோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோழி பண்ணையுடைய சைடு படுதா, நிப்பிள், பைப்லைன் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சு அடுத்தது கீழே இருக்கிறத கார் வாஷர் வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையை கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சுண்ணாம்பு கற்களை கரைச்சி பண்ணை ஃபுல்லாக ஊற்றி க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இது மாதிரி சுண்ணாம்பு கற்களை போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. இது மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் சுண்ணாம்பு நல்லா கரைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டு ரொம்ப கெட்டியாக இல்லாமல் தண்ணி மாதிரி ஊற்றி விட போகிறோம்.
இப்போ நம்ம இது மாதிரி சுண்ணாம்பு கற்களை பயன்படுத்தும் பொழுது நமது கண்களுக்கு தெரியாத பாக்டீரியாக்கள் அழிக்கப்படுகின்றன. நம்ம அடுத்தது வளர்க்கக்கூடிய குஞ்சுகளுடைய நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்க பயன்படுத்தப்படுகின்றன.